to extreme mode in 8 minutes challenge தான். ஹெலிகாப்டர் எஸ்கேப் தான் பார்க்க போகிறோம். ஓகே, ஸ்டார்ட் கொடுத்தாச்சு. டே 1 வந்துட்டு இதை ஆன் பண்ணி விட்டு வந்துட்டோம்னா அதெல்லாம் வந்துடும். இவங்க ரெண்டும் ஸ்பெஷல் கீ இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே போயிடலாம். ஸ்பெஷல் கீ கீழே போட்டுட்டு இதுக்குள்ளே வச்சுருக்காங்க. க்ரோபார் இருக்குது. சூப்பர். சூப்பர். பதினஞ்சு செகண்டு தானா? அதுக்காட்டியும் எப்படிங்க நம்ம முடிக்கிறது? சட்டு சட்டு வந்துடுவோங்க உங்களுக்கு. ஓகே, ஸ்டன்கள் வச்சு அவனை சுட்டுட்டு டே கீ கூறா திருட்டு பாயில. திருட்டு பைய கீயை கொடுத்துட்டு நான் கொடுக்குறான்னா கொடுக்க மாட்டேன்னு அடம் முடிக்கிறான். ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம டோர் எஸ்கேப் பண்ணிடுவோம். ஏன்னா அதுக்கான பொருள் 2 கிடச்சிட்டு, டோர் ஹேண்டிலும் கிடச்சிட்டு, அதனால டோர் எஸ்கேப் பண்ணுவோம். இப்போ கிராணி ஏஞ்சிட்டு வந்துருக்கோம். சவுண்டு கிட்டுட்டு வந்துட்டுருக்கோம். வெப்பன் கீ இருக்கு. பேர்லாக்கி சூப்பரு. 4 பொருள் கிடச்சிட்டு. ரெக்கார்ட் ஆகுதா? ரெக்கார்ட் ஆகுது. மேலே போயிட்டேன். இந்த சைடு போனோம்னா வெப்பன் கீ இருந்துச்சுல்ல, அதை எடுத்துக்கிட்டு போயிட்டு அன்லாக் பண்ணிட்டு இதுங்கெல்லாம் புத்தன்னு சொல்லலாம். எல்லாத்தையும் கீழே போடு. டோராண்டில் இங்கே போட்டுட்டு நம்ம கீழே குதிச்சிருவோம். ஸ்பெஷல் கீ
கிராணி கிராண்ட்பா இங்கே கிராணினும் கிராண்ட்பானும் காணும். கிராணி இப்போ இங்கே வரும். அதான் நம்ம போயிட்டு மேலே போயிட்டு அந்த ஒரு சிலிண்டர் மேன் இருக்க ரூமை போயிட்டு ஓப்பன் பண்ணி விட்ருவோம். அதுக்கு முன்னாடி இவங்களை சுட்டுட்டு போயிடுவோம். எல்லாம் மொதல் அன்லாக் பண்ணுறோம். காலங்காத்தால எழுந்து உட்காந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். அதாவது தூக்கம் வருது. சேஃப்டி இருக்கு. சூப்பரு. ஹேண்ட் வீல் கிடச்சிட்டு செம செம. பின்ன எஸ்கேப் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். இப்போ எஸ்கேப் பண்ணிடலாம். இன்னொரு கீ வேணுங்க. அது வந்து மேலே வந்து அடைச்சி விட்டுப்பான் இந்த கிராண்ட் பாப்பைய. விரஞ்சி விரஞ்சி மொதல் இந்த ஷார்ட் கன் எடுத்து அவங்களை சுட்டுடலாம். கிராண்ட் போவோம். மேலே போக மாட்டானா நினைக்கிறேன். காது கேட்காது எனக்கு. சூப்பருங்க. கிரன்ச் வச்சு இதை ஓப்பன் பண்ணி விட்டு வந்துடும். இதை வந்து லாக் பண்ணி விட்டு வச்சுருப்பான். இப்போ போய்ட்டு ஹேண்ட் வீல் எடுத்துலாம். ஓகே, ஹேண்ட் வீல்லாம் திருப்பி விட்டாச்சு. இப்போ வந்து ப்ளேஸ் இந்த லைக் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகான் ஆல்ல போட்டுங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாய் ஃப்ரம் பாய் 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 பாய்.